Hello friends, வணக்கம் and welcome back to Part 2 Plates Kitchen. நான் உங்க கிறிஸ்டி. Friends, இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து எங்க வீட்ல வாழை மரம் வந்து வெட்டணும். அதுல இருந்து பாத்தீங்கன்னா வாழை தண்டு கிடைச்சிச்சு. இத வச்சு உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா கடலைப்பருப்பு போட்டு ஒரு வாழை தண்டு கூட்டி எப்படி பண்றது அப்படினா செஞ்சு காமிக்க போறேன். இந்த ரெசிபிக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாழை தண்டு கட் பண்றது மட்டும் தான் கொஞ்சம் வேலையா இருக்கும். மத்தபடி ரொம்ப சிம்பிளா டக்குன்னு பண்ணி முடிச்சிடலாம். டேஸ்டும் ரொம்ப சூப்பரா இருக்கும். So வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படினா கீழ ரெட் கலர்ல இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படினா நான் போடுற புது வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு 1/2 கிலோ அளவுக்கு வாழைத்தண்டை கட் பண்ணி அதோட நார் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து நான் மோர்ல போட்டு வச்சிருக்கேன். மோர்ல போட்டு வைக்கும்போது பாத்தீங்கன்னா எவ்வளவு நேரம் ஆனாலும் வாழைத்தண்டு வந்து கருக்காம இருக்கும். அதனால வந்து நான் மோர்ல போட்டு வச்சிருக்கேன். இப்போ இத வந்து நம்ம ஒரு குக்கர்ல போட்டுறலாம். ரொம்ப பெருசா இல்லாம நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வாழைத்தண்டு கட் பண்ணி போட்ட இந்த மோரை வந்து வேஸ்டா தூக்கி ஊத்தாம இது கூட வந்து கொஞ்சமா உப்பு, பெருங்காயத்தூள், பச்சை மிளகாய், மல்லித்தழைலாம் போட்டு குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்தி. அதனால வந்து இதை வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்னைக்கு இந்த வாழைத்தண்டு கூட்டு வந்து நான் கடலைப்பருப்பு போட்டு பண்ண போறேன். நீங்க கடலைப்பருப்புக்கு பதிலாக வந்து பாசிப்பருப்பு போட்டும் பண்ணலாம். இதை வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு அதையும் வந்து நல்லா கழுவிட்டு 1/2 மணி நேரம் நான் ஊற வச்சு வச்சிருக்கேன். இப்போ இதையும் வந்து இந்த வாழைத்தண்டு கூட சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு 15 இருந்து 20 சின்ன வெங்காயம், அடுத்ததா ஒரே ஒரு தக்காளி ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரு தக்காளி சேர்த்தா போதும். கூடவே வந்து ஒரு 7-8 பல் பூண்டு போட்டுக்கலாம். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து இது கூட போட்டுடலாம். இப்போ இது கூட வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஒரு கிளாஸ் சேர்த்திங்கன்னா போதும். கரெக்டாக இதெல்லாம் கொஞ்சம் நல்லா மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம இது வந்து கூட்டு மாதிரி தான் பண்ண போகிறோம். அதனால தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கலந்துட்டு நம்ம குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். குக்கரை மூடி விசில் போட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக ஒரு 4 விசில் விட்டிங்கன்னா கடலைப்பருப்பும் வாழைத்தண்டும் சூப்பராக வெந்துடும். கடலைப்பருப்பு சேர்த்ததுனால 4 விசில் விட்டால் கரெக்டாக இருக்கும். இதுவே நீங்கள் வந்து பாசிப்பருப்பில் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 2 விசில் விட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து வேகிறதுக்குள்ளே இதுக்கு தேவையான தேங்காய் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு சில் போட்டிங்கன்னா போதும். அதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே காரத்துக்கு நான் 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதில் காரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்குற இந்த பச்சை மிளகாயோட காரம் மட்டும்தான். அதனால் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம தண்ணி சேர்க்காம நம்ம தேங்காய் துருவுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் 4 விசில் வந்து ப்ரெஷர் நல்லா கம்ப்ளீட்டாக அடங்கிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட வாழைத்தண்டு கடலைப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து பருப்பு கடையிற மத்து இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்மாஷர் வச்சு லைட்டாக வந்து மசிச்சு விட்டுக்கலாம். அதில் முழுசாக இருக்கிற அந்த கடலைப்பருப்பை மட்டும் லைட்டாக மசிஞ்சா போதும். ரொம்ப வந்து போட்டு மசிக்காதீங்க. லைட்டாக மட்டும் மசிச்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு மசிச்சு விட்டால் போதும். இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு வாழைத்தண்டு நம்ம வேக வைக்கும்போது இது கூட வந்து நம்ம உப்பு சேர்க்காம தான் வேக வச்சோம். அதனால் இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து கடைசியாக இதை வந்து நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்காக கடாயில் வந்து நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெயிலையும் தாளிக்கலாம். நீங்கள் வந்து நெய் ஊற்றி தாளித்தாலும் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. கூடவே ஒரு 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க.
அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச வாழைத்தண்டை அப்படியே எடுத்து இதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு லைட்டாக கலந்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் டைம் ஆக ஆக இது திக்காயிரும். ஏன்னா வந்து நம்ம இதில் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் திக்காயிரும். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா கூட ஒரு 2 நிமிஷத்துக்கு அடுப்பில் விட்டு கொதிக்க விட்டிங்கன்னா அப்படியே கொஞ்சம் அந்த தண்ணி வந்து வத்திரும். இப்போ நம்மளோட வாழைத்தண்டு கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி. கண்டிப்பாக வந்து வாழைத்தண்டு கிடச்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உடனே இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.